TikTok ngumpul deh. Anoda konde ya, na panih marah juga. Ella Rajkiran tolong marah. Wait pani, fosi sah dah ram sesit. Orang dua per aje ni ki kapsa video deklan plan pana. Orang dua per ibu dah tanya apa foto wajib duduk kerangga pelarut. Smoke mana gula? Nak pani lah. Okay, no more video. TikTok number le? TikTok number ke lele jisu. Niya photo still kurukar mari kurukar dah, cuma normal lah please. Assalamualaikum and hi everyone, I'm Zulfia from Zulfia's Recipes. Ini kita usual lah, patro or cooking video oda, kunci different ala or cooking video dah patro poro. Naya erkenya kapsa recipe onda upload panir kram, but ini kita mande enoda sister odayu, enoda jiz enoda brother in law odayu sende na mande ini kita mande kapsa recipe panapora. So fun filled ada arko. Atuar na chulai. An jizu wange. Jizu. Now it's your time. Nak bangun? Anakam TikTok number kalian macam ni. Nalap kunjung je. Kunjung je, Jisoo, niye teriye mati kringe. Jisoo height kan tu kunjung kunjung jadang teriye. Ini kena mana koran solerin. Eda pesen je Jisoo. Eda nalap pesen. Ini kandu kapsa sejuteran ni romana emati. Ama. Nalap kunjung je Jisoo, kan talap padi jadang. Koi tu lenu anda deh Zulfia resepi tu anda nereh variety saplan anda, ana nereh ayam ati ta. Eda niye padi nanti niye hilalah, Jisoo. Ini ni today. Zulfia, edar senji kurban number ha? Kapsa saya pora lah mak. Jisu mak ni pun orang la helpan orang. Helpan orang la Jisu. Ani matu cut panik tana. Al orang matu. Kalau ti sah pura dek na helpan re. Seri, okay let's get started. Video ni terus. Tani kurutu pora. Tani kurutu tu aku. Kapsa kondo ni enen vegetables lah first edar keran kati re. Takali edar keran. Takali kondo nama paste panak poro. And then bengga ayam edar keran. Ida chop panak pora. And then pound and inch இது வந்து paste பண்ணப் போரதில்ல just சின்னதா cut பண்ணதாம் போரும் and chicken வேணும் chicken இதில் இல்லை இன்மைதா அடுக்கணும் இவுங்களைத்து வீடியை அடுக்கலாம் இனிக்கு plan பண்ணா ரெண்டு பெரு வந்து photo எடுத்திருக்கிறாங்க நலாக்கில்லாம் ஆனா प्लान पनी पन्ना यूँ करने पेरे पोमे प्रदाम पन्ना वाले यूँ का तानिया और ज़ोन लो पेट रुपा गए चलो नाम पिसा किसका बोल रही है रुपिया हाँ नाम पिसा किसका आर पिसा का सोली लग रुतो हाँ आर नाम के स्पेयर कटिंग पड़ करनी नोर कटिंग पड़ा इतना रिकॉर्ड आऊँ माँ ना इतना रिकॉर्ड आये तो नंदी उड़े उड़े ले रिकॉर्ड आऊँ माँ रिकॉर्ड आऊँ माँ क्या कर दे तो नी इंजी यूँ पूर्ण चिन्ह चिन्ह रख कर पड़ा ना वेंगा यंग कर पड़ा फोर्सी इंदर कट पड़ रहा वाला लाल मालपा ये चल कुछ वाले याना के कुर्ते टे नी मट्टू वेंगा यंग कर पड़ � नहीं आकल ले आकल ना नंबर ना आला पापन ना तंग चिले अरे इप्पे रिमेइंग बने पप्पो पप्पो तो नहीं आ गुद कर हाँ कोड कोड तो हम कोड ना तेरी पिसर के ले अगर कपन आता हूँ ला मसाला ऐरंग चिकन ऐला में तेरी पिसर बना के एंड इंदर ड्रेस में देता फाहमी फैशन्स अपनी नोर फैमिली सॉन्ग बोलेगी இந்த dress வந்துட்டு Fahmee Fashions அப்படியின் சொல்டு ஒரு Instagram பேஜில் இந்து send பண்ணிருந்தாங்க நான் dress வாட full picture வந்து வீடியோல் add பண்ணிரம் நீங்கள் check பண்ணிக்கியுங்க உங்களுக்கு இந்த dress பிடுச்சிருந்து அப்படினா நீங்கள் கண்டிப்பா உங்கள் contact பண்ணிலாம் Material super இருக்கு Material நல்லா இருக்கு அம்மா நல்ல pure cotton இந்த shawl வந்து நான் extra இது என்னோட shawl Top pun palazzo pantu mandor, orang lor ada. So, orang lor ini nariya design serikat, ni orang lor check pani patu konga. Kurcunya ni orang lor order pani kira. Direct message orang lor Instagram lor ni answer ni, na podo. Suppose Instagram lor ID illah, na orang FD order panu angga. Orang comments lor nariya berapa orang pandra angga.
இந்த வீடியோ போடுற டைம்ல நான் கேட்டேன் அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லாதவங்களுக்கு அவங்க வேறு எதுவும் ஆப்ஷன் வச்சிருக்காங்களா, எதுவும் வாட்ஸ்அப் மூலமா பண்ற இது இருக்கான்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு டைம் கேட்டுக்கிறேன். ஸோ நான் அப்லோட் பண்ணும்போது நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது அவங்களுக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா அதை நான் வந்து கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணுறேன். கொண்டையே என்ன பாதி மறைச்சிருது. ஏய் சம சூப்பர் கண்ணு வச்சு குத்திராதரி கண்ணு இது பறிச்சு இந்த இடத்த மட்டும் இப்படி கட் பண்ணிடணும் க்ராப் பண்ணி போட்டுடலாம். ஃபோட்டோ க்ராப் பண்ணி அந்த ஃபோட்டோ நான் இன்ஸ்டாகிராமில் போடுறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. அரிசி எதுவும் அப்புறம் உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் அது வரைக்கும் தான் அது கொஞ்சம் மேலே அவ்வளோதான். இங்கேயும் வந்துட்டு இது பண்ணணும். இந்த ஃபேன் எல்லாம் இது பண்ணிடுறேன். அம்மா கத்தி கொடு. அரிசி எது நான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே போட்டுருமா? ஏடி கத்தி கொடுறீ, இது பெரிய இது பண்ணுமா? கேட்டுக்கீங்க கிரேவி வேணுமா என்ன? அம்மா வந்து உங்களுக்கு வேணும்ன்றாங்க. பெரிய கத்தி வேணும். ஸோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணியாச்சு. எத்தனை கே எவ்வளோ இருக்கும்? 1.5 kg இப்படி தானே அம்மா? 1.5 kg இருக்கு சிக்கன். இதில் எல்லாமே நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பீஸ் எல்லாமே எல்லாம் ராஜ்கிரண்டோட மாதிரி. சரி செய்ய ஆரம்பினதெல்லாம் எடுத்துடுறேன். க்ளீன் பண்ணு. எனக்கு என் அக்காவோட குக் பண்ணும்போது ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இதுதான். என்ன ஆனாலும் அவளே க்ளீன் பண்ணிக்கிறான். நான் எனக்கு பிடிக்காத விஷயம் இதுதான். அவளுக்கு பிடிக்கலனாலும் அவள் தான் அதெல்லாம் செய்வாள். அவளே எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவாள். நான் ஜஸ்ட் சும்மா நின்று குக் பண்ணுறதுக்கு மட்டும் சீன் போட்டுருவேன், அவ்வளோதான். கையில கத்தி இருக்குடி. என் அக்கா வந்து என் வீட்டுல காய்ச்ச சீதாப்பழம் காட்ட போறா. இதுதான் எங்க வீட்டுல காய்ச்ச சீதாப்பழம். 4 இருக்கு. 4 எங்க வீட்டுல உள்ளதுதான். ஆனஸ்க்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆமா இது அதுக்கப்புறம் பிடிக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இது வந்து. இது அதுக்கப்புறம் இது சப்போட்டா. சப்போட்டா வேற என்ன இருக்கு? அப்புறம் எங்க வீட்டுல வந்து இது இருக்கு, மேங்கோ இருக்கு. அப்புறம் முருங்கைக்காய் இருக்கு. தேங்காய் இருக்கு. தேங்காய் இல்லடி, தென்னமரம் இருக்கு. அதெல்லாம் ஷூட் பண்ணி நீ காட்டா உங்களுக்கு. இது இருக்கு பனானா. இதுக்கு முன்னாடி அதை மறந்து ஷூட் பண்ணுவேன். நார்மலாக குக் பண்ணும்போது வந்து ரொம்ப டைம் ஆகாது. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு ஒருத்தரையா வெயிட் பண்ணி வாங்க, நீங்கள் செய்யணும் ஒருத்தரையா கேட்கறதுனால வந்துட்டு குக்கிங் வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகே, பஹரத் ஸ்பைசஸ்க்கு வந்துட்டு நான் என்ன எடுத்துருக்கேன்னா, இதில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அந்த பவுடர். அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர், இல்லை ஃபஸ்ட்டு சில்லி பவுடர் தான் கொஞ்சம். யூஸ்வலி அரேபியன் டிஷ்ஷஸில் வந்து அவ்வளோ காரம் இருக்காது, பட் இப்போது எங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுனால நான் கொஞ்சமாக சில்லி பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். இல்லைனா பெப்பர் போடுவாங்களோ? பெப்பரும் போடுவோம். இப்போ இதில் சில்லி பவுடர் எடுத்தாச்சா? 1.5 சில்லி சில்லி எடுத்து சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். அண்ட் இது கூட வந்துட்டு இப்போ பெப்பர் ஆட் பண்ணலாம் மேம். என்ன திறக்கவே முடியல. பெப்பர் வந்து நான் 1 teaspoon பெப்பர் எடுத்துருக்கிறேன். பூசி அதில் நட்மெக் பவுடர் இருக்கும். எங்க வச்சிருக்கேன் கேட்கறேன். நட்மேக் பவுடர் அப்படிங்கிறது ஜாதிக்காய் பவுடர். அண்ட் இது வந்து கிமின் பவுடர். அது என்ன? ஜீரகத்தூள். இதா அது நட்மேக் இல்லை.
இது வேற ஏதோ ஒரு மசாலா. என்ன மசாலா இது? ஜீரகத்தூள் எடுத்துக்கறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். சோ இதல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட பவுடர், chili பவுடர் போட்டுக்கறேன், pepper போட்டுக்கறேன், ஜீரகத்தூள் போட்டுக்கறேன். அண்ட் இது கூட வந்து நம்ம நட்மேக் பவுடர், நட்மேக் அந்த இதுல பாக்ஸ்ல இருக்கு. நட்மேக் பவுடர் வந்து நம்ம ஊர்ல கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது நான் அங்க இருந்து வரும்போதே நான் எடுத்து வந்தேன் நட்மேக் பவுடர். சோ இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் நட்மேக் நட்மேக் பவுடர் இருந்தா போதும். ஜாதிக்காய் பொடி, ஜாதிக்காய் தூள் பொடி, சரி இதை உள்ள வேற என்ன பவுடர் இருக்கு. சோ மல்லித்தூள் வந்துட்டு நான் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இவ்வளோதான் பஹரத் ஸ்பைசஸ். இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்மெல் பார், மூக்குக்குள்ள பொடி போயிடாம நானும் பொடி முடியவா செய்யறேன் பாக்குறேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கு, போதும்ல. ஸோ இவ்வளோதான் பஹரத் ஸ்பைசஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபாஸ்டா பண்ணிடுவோம், எங்க அம்மா இப்போ கொஞ்ச நேரத்தில் கடுப்பாயிருவாங்க. மணி ஒரு மணி கிட்ட ஆக போது. இன்னும் நாங்கள் தேக்ஷா, சின்ன தேக்ஷா வேணும். நீ குக் பண்றியா? நான் சொல்றேன் சைடுல இருந்து என்னென்ன பண்ண மாட்டேன். எங்க அம்மாவுக்கு ஒரு பயம், நாங்க வீடியோ எடுத்து கப்சா சாப்பிடுவோமோ அப்படின்னு. ஆமா, அவன் நானே தண்ணி கேக்குறான். சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே சமைக்குது அப்படின்னு நினைப்பாங்க நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து. இந்த சைஸ்ல ஒரு தேக்ஷா எடுத்துக்கிறோம் பண்றதுக்கு. தக்காளி கட் பண்ணல, தக்காளி பேஸ்ட் தான் பண்ணணும். இதை ஆன் பண்ணி பத்தல வச்சாச்சு, பத்த வச்சாச்சு. இது ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம நெய்யும் எண்ணெய் எடுத்துக்கலாம். நெய் பேன் நல்லா, நீங்கள் எதில் குக் பண்ணுறீங்களோ அது நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஆயில் வந்து சேர்க்குறேன். நெய் சேர்க்குறேன், சீ நெய் பண்ணிட்டு. ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எனி திங், எனி ஆயில், உங்களுக்கு என்ன ஆயில் ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. ஓகே, ஆயில் க்ளோஸ் பண்ணுறோம். இது கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் பட்டை சேர்த்துருக்குறேன், ஏலக்காய், அண்ட் ஃபைனலாக கொஞ்சம் கிராம்பு சேர்த்துருக்குறேன். அண்ட் மிளகு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, டேபிள் ஸ்பூன். அண்ட் இது கூட பூண்டு அண்ட் இஞ்சி ரெண்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ண எடுத்துருக்குறேன், அதை சேர்த்துருக்குறேன். அண்ட் இது கூட ஒரு மூணு வெங்காயம் வந்து தின் ஸ்லைஸாக எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாம். உன் பையன் தேட ஆரம்பிச்சிட்டான். மம்மா எங்கே அண்ணா, இங்கே வா மம்மா, இங்கே இருக்கிறா அண்ணா. இன்னைக்குள்ள ரெடி ஆயிரும். வெங்காயம் இப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம பஹரத் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். முக்கியமான மண்டல் உள்ள கொண்டையே விட்டாச்சு. பஹரத் ஸ்பைசஸ் வந்து இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். என்னாச்சு? என்ன சொல்ற? சிம்ல வை.
கொஞ்சம் கப்சாக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஃபோசி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸ்நாக்ஸ் பசி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. எப்படியோ 30 minutes ஆகும் குக் ஆகுறதுக்காக. குக் ஆனாதான் அடுத்து போதா ரைஸ் வந்து சேர்க்க முடியும். ரைஸ் வந்து நான் வாஷ் பண்ணி ஒரு 30 minutes ஊற வச்சிருக்கேன். பாஸ்மதி அரிசி தான். சிக்கன் வந்து இப்போ குக் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். கை சுடும் அண்ணா, பண்ணா போ கை சுடும். சிக்கன் எல்லாமே நம்ம வெளில எடுத்துக்கலாம். தவா வைக்கவா? யா ஐந்து தவா. நம்ம சிக்கன் வந்து குக் ஆயிடுச்சு, அது எடுத்தாச்சு. இப்போ ரைஸ்க்கு வந்துட்டு நம்ம வாட்டர் மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 glass அளவுக்கு தண்ணி. ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 glass, ஐ மீன் 4 cup அரிசி எடுத்துக்கிறேன். பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேல வீடியோ வந்து ரொம்ப கிளியர் கட்டாலாம் சொல்ல முடியாது. ஓகே ஓகே, நோ மோர் வீடியோ, நோ மோர் மிட் வீடியோ. கப்சா தாங்க. ஷூர். ஸோ இனி ரொம்ப வீடியோல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வாட் யூ வாண்ட்? இது கப். கப் கப்பு இதுக்கு கப்பு வச்சு குக் பண்ணுவாங்க மம்மி. அந்த இது சில்வர் ஃபாயில் கேட்குறான். சார்கோல் வச்சதுக்கு அப்புறமா மேலே கீயோ இல்லை ஆயிலோ எதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து கீ வந்து ஊற்றுறேன். ஸோ இந்த ஸ்மோக் வருதுல்ல, லவ் பண்ணிடலாம், லவ் பண்ணிடலாம். ஜிஜு எங்க? ஜிஜு இஸ் ஸ்லீப்பிங். ஜிஜு இஸ் ஸ்லீப்பிங். ஜிஜு கப்சாக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தூங்கிட்டாங்க. ஐயோ இது தம் வெல்ல போதே. என்னடா பண்ண? சொல்லுங்க. நிஜமாவே நல்லா இருக்கா? சிக்கனோட சாப்பிடுங்க. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கா? அருமை. தேங்க்யூ.